Hello friends, in the video Theni district Kurangani beautiful hidden waterfalls பத்தி பார்க்கலாம். Kurangani தேனியில இருந்து 40 km டிஸ்டன்ஸ்ல இருக்கு. தேனியில இருக்கிற one of the beautiful hill station தான் Kurangani. Kuranganiல மெயின் ஃபால்ஸ்க்கு போறதுக்கு முன்னாடியே ரைட் சைடு கீழ இறங்கி போனோம் அப்படினா நம்ம ரிவர் போறத பார்க்கலாம். அங்க இருந்து இந்த வாட்டர்ஃபால்ஸோட டாப் வியூவை நம்ம பார்க்கலாம். இந்த வாட்டர்ஃபால்ஸ்க்கு கீழ இறங்கி போய் பார்க்கிறதுக்கு ப்ராப்பரான பாதை எதுவும் கிடையாது. வாட்டர்ஃபால்ஸ்க்கு கீழ போய் பார்க்கிறதுக்கு மெயின் ஃபால்ஸ்க்கு வர்ற வழியிலேயே கீழ இறங்கி போகணும். இந்த வாட்டர்ஃபால்ஸ்க்கு கீழ இறங்கி போற பாதை ரொம்பவே சேலஞ்சிங்கா தான் இருக்கும். ஃபேமிலியோடவோ இல்ல தனியாவோ இந்த வாட்டர்ஃபால்ஸ்க்கு போக முடியாது. ஃப்ரெண்ட்ஸோட குரூப்பா போனீங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இந்த வாட்டர்ஃபால்ஸ்க்கு கீழ இறங்கி போய் பார்க்கலாம். கீழ இறங்கி போனோம்னா ரெண்டு இடங்கள்ல வாட்டர்ஃபால்ஸ் விழுகிறத பார்க்கலாம். செகண்ட் வாட்டர்ஃபால்ஸ்க்கு போற பாதை இன்னுமே ரொம்பவே சேலஞ்சிங்கா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரெய்னி டைத்துல இந்த வாட்டர்ஃபால்ஸ்க்கு போறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஸ்விம்மிங் தெரியாம வாட்டர்ஃபால்ஸ்ல கீழே இறங்காதீங்க. இப்போ நம்ம இந்த வாட்டர்ஃபால்ஸோட சரௌண்டிங்ல இருக்கிற பியூட்டிஃபுல்லான சீனரிஸை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸ் பார்க்கிறதுக்கு நம்ம டிராவல் எக்ஸ்ப்ளோர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.